ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு ரித்து தமிழ் சேனல். இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில், அதுவும் மெயினாக வந்து குக்கிங்கில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 6 வகையான டிப்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம மஷ்ரூம் வந்து பிரியாணி எல்லாம் செய்யும்போது அதை டைரெக்டாக சேர்த்தோம் அப்படின்னா அதில் வந்து உப்பு காரம் அந்தளவுக்கு இருக்காது. ஒரு மாதிரி மஷ்ரூம் சாப்பிடும்போது மசாலாலாம் இல்லாமல் சப்புன்னு தெரியும். ஸோ அதுக்கு மஷ்ரூமை வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இது கூட தேவையான மசாலா, தயிர் இது எல்லாத்தையும் சேர்த்து, உப்பு எல்லாமே சேர்த்து ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு ½ அன் ஹவர் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரியாணிலேயோ இல்லை வேறு எதுவும் கிரேவிலையோ நம்ம சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் மெயினாக வந்து பிரியாணி செய்யும்போது இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா மஷ்ரூம் வந்து எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம பால் காய்ச்சிட்டு அந்த பாத்திரத்தில் நிறைய பால், அந்த பால் ஏடு எல்லாமே ஒட்டியிருக்கும். அதை வந்து நம்ம வேஸ்ட்டாக கழுவி ஊற்றுறதை விட அதில் கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சோம் அப்படின்னா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம ராகி தோசைக்கு முழுசாக வந்து ராகி, உளுந்து, இட்லி அரிசி எல்லாமே போட்டு நம்ம ஊற வச்சு அரைச்சி மாவு ரெடி பண்ணி வச்சுக்குவோம். ஆனால் வந்து நம்ம நார்மலாக இட்லி தோசைக்கு வந்து மாவு அரைக்கும் போதே ராகியும் வந்து ராகி ஊற வைக்காமலே ஈஸியாக வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம மாவு அரைச்சி முடித்த பிறகு லாஸ்ட்டாக வந்து அந்த கிரைண்டரை கழுவி அதோட தண்ணியை எடுத்து நம்ம வந்து சேர்த்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஒரு கரண்டி வேணால் மாவு போட்டுட்டு அது கூடவே நம்ம தேவையான அளவு ராகி மாவும் போட்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா மறுநாள் வந்து தோசை சுடுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா புளிச்சு தோசையும் நல்லா மொறுன்னு வரும். இதுக்கு நம்ம ராகி மாவு வீட்டிலே அரைச்சி வச்சுட்டாலும் சரி, இல்லை கடையில் வாங்கின ராகி மாவு எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி கரைச்சி வச்ச மாவில் இப்போ நான் வந்து தோசை சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம நார்மலாக அரைச்சா எப்படி செய்வோமோ அந்த மாதிரி தோசை வந்து நல்லா மொறுன்னு சூப்பராக வரும். ஆனால் இதில் வந்து இட்லி நான் ட்ரை பண்ணதில்லை, இட்லி எப்படி வரும்னு தெரியல. ஆனால் தோசை வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து முட்டை வந்து ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் வரையும் கெடாமல் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம நிறைய வாங்கிட்டு வரும்போது எல்லாமே சீக்கிரம் யூஸ் பண்ண மாட்டோம், கொஞ்ச நாள் வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து ரொம்ப நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கிறதுக்கு முட்டையோட கூர்மையான பகுதியை நம்ம வந்து அடியில் வச்சுட்டு தட்டையாக இருக்கிற பகுதியை வந்து மேலே வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்து இட்லிக்கு மாவு அரைக்கும் போது அடியில் அரிசி, உளுந்து 1-2 அரைப்படாமல் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம கை வச்சு தள்ளி விடுவோம். இல்லை அப்படின்னா அந்த கிரைண்டர்லேயே கொடுத்துருக்க அந்த பிளாஸ்டிக் ஸ்பூன் யூஸ் பண்ணுவோம். கை யூஸ் பண்ணும்போது நெய்லெல்லாம் வந்து உடஞ்சி தேஞ்சு போயிடும். சில சமயம் நெய்யில் உடஞ்சி உள்ளே கூட விழுந்துடும். அதே மாதிரி அந்த பிளாஸ்டிக் ஸ்பூன் யூஸ் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்பூன் கொஞ்சம் கொஞ்சமாக நுணுங்கி இந்த மாவில் கலந்துரும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி நம்ம உட்டன் ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து மாவும் நல்லா கிளம்பி வரும், கையும் வந்து டேமேஜ் ஆகாது, கல்லும் ஒரு ப்ராப்ளமும் ஆகாது. அடுத்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது ஒரு சில நேரம் வந்து ரொம்ப வெந்து குழஞ்சி போயிடும். அது வந்து தோல் வந்து உரிக்கவே முடியாது. உரித்தோம் அப்படின்னா எல்லா உருளைக்கிழங்கும் பாதி வந்து நமக்கு வேஸ்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் அப்படியே உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வந்து சில்லுன்னு இருக்க தண்ணியில் போட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜ் வாட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நல்ல சில்லுன்னு இருக்க தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உரித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. உருளைக்கிழங்கு தோல் மட்டும் தனியாக வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் ஏதாச்சும் ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.